காலத்தின் ஆழத்தில் காடுகளும் நதிகளும் காத்து நின்ற ஒரு செழிப்பான தமிழ் தேசம் இருந்தது. அங்கே தர்மமே அரசாணை. அந்த தேசத்தை ஆட்சி செய்தான் சேந்தன் வேளிர். வாளில் வீரமும் உள்ளத்தில் தர்மமும் நிறைந்த மன்னன். ஒரு நாள் சிவாலயத்தின் நிழலில் ஒரு சித்தன் சொன்னான், மன்னா, இந்த மண்ணுக்குள் ஒரு பண்டைய சாபம் உறங்குகிறது. அந்த இரவே இருளின் மடியில் படையெடுப்பு தொடங்கியது. வானமும் பூமியும் போருக்கு தயாரானது. போருக்கு முன் மன்னன் வாளை உயர்த்தவில்லை, தலை வணங்கினான். இந்த மண் தர்மத்துக்கே சொந்தம் என்று சிவனை வேண்டினான். அந்த நொடியிலே வாளில் ஒளி பிறந்தது. திரிசூலத்தின் சக்தி மனித கரத்தில் இறங்கியது. காலம் நின்றது போல மலையுச்சியில் சிவன் தோன்றினார். சேந்தா, நீ போரில் வென்றவன் அல்ல, காலத்தை காப்பாற்றியவன். போர் முடிந்தது, வாள் ஓய்ந்தது. ஆனால் தர்மம்